ஹலோ எவ்ரிஒன். இப்போ தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டே இருக்குது. குறிப்பாக சென்னையில் அதிகமாக மழை பெஞ்சிட்டு வருது. இந்த சிச்சுவேஷன் எல்லாருக்குமே 2015 தான் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்னுமே சென்னையில் கனமழை தொடரும்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போவே பார்த்திங்கன்னா சென்னையில் மேக்ஸிமம் ஏரியாவில் இருக்க வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் இந்த வீடியோவில் அவங்களுக்கான ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். இன்கேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம், ஆனால் மற்ற யாரோ ஒருத்தருக்கு இது தேவைப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ளீஸ் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்படி வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணலாம். அந்த நம்பர் வந்துட்டு 1913. எலக்ட்ரிசிட்டி சம்மந்தமான கம்ப்ளைண்ட்டுக்கு 9498794987 இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். வாட்ஸ்அப் மூலமாக ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்பர் வந்துட்டு 9445477205. லேண்ட்லைன் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. 04425619206. அப்புறம் இன்னொரு நம்பர் 04425619207. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழைய பில்டிங்ஸோ மரங்களோ இதுக்கு பக்கத்தில் போகிறத அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறம் வெள்ள அபாய எச்சரிக்கை விட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் அவங்களோட சர்டிஃபிகேட்ஸு, சொத்து பத்திரங்கள், ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி போகாத ஏதாவது பேகு, சூட்கேஸ் இதில் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையில்லாத ட்ராவலை அவாய்ட் பண்ணிடுங்க. சென்னையில் ஸ்கூல் காலேஜஸ்க்கெல்லாம் இன்றைக்கி லீவ் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, தீபாவளி முடிஞ்சு ஊர்லேருந்து சென்னைக்கு வரவங்க எல்லாம் ஒரு 2 or 3 days லேட்டாக வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ சென்னையில் எங்கே பார்த்தாலும் மழை தண்ணி தேங்கி தேங்கி நிற்கிது. 6 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு அதிகமான மழை சென்னையில் பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மழை இதோட நிற்க போகிறது இல்லையா, இன்னும் 4லேருந்து 5 நாள் வரைக்கும் மழை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் எல்லா டேமுமே 50% மேலே ஃபுல்லாகிடுச்சின்னு சொல்கிறாங்க. சென்னையில் செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க. ஸோ அடையார் ஆத்தோரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் சேஃபாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் மழை அதிகமாக இருக்கிறதுனால கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கும் இன்றைக்கி லீவ் விட்டுருக்காங்க. மேக்ஸிமம் பைக்கு, கார் எல்லாமே தண்ணியில் மூழ்கி போய் தான் இருக்குது. அத்தியாவசிய தேவைக்கான பொருட்கள் எல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் எல்லாம் மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. எப்போவுமே சேஃபாக இருங்க.